இது பட்டர்ஃப்ளையோட ஒரு பேசிக் மாடல் இண்டக்ஷன் ஸ்டவ்ங்க. இந்த இண்டக்ஷன் ஸ்டவ்வில் சுவிச்சஸ் தான் கம்ப்ளைண்ட் சொல்லி எடுத்துகிட்டு வந்த மெக்கானிக்கே சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லி அவருக்கு ஏற்ற மாதிரியே சுவிச்சஸை மாற்றிப்போம் அப்படின்னு சொல்லி கீபேடை கழட்டினா உள்ளே ஃபுல்லாக அவ்வளோ துருங்க. கஸ்டமர் உள்ளே ஃபுல்லாக பாலை பொங்கி வழியை விட்டுருக்காங்க. அப்படியே வெள்ளையாக மேலே படிஞ்சிருந்துச்சு. எனக்கு இது ஒரு பெரிய சந்தேகம் என்னென்னா, இந்த சுவிச்சஸை மாற்றினா ஆன் ஆகுமா இல்லை கீபேடே மாற்றுற மாதிரி ஆகிடுமா அப்படின்ற ஒரு டவுட் இருந்துச்சு. மெக்கானிக்குமே அதை உடனே புரிஞ்சுக்கிட்டு வந்து சரி ஓகேப்பா நீங்கள் ஃபஸ்ட்டு சுவிச்சஸை மாற்றுங்க, அப்படி ஓகே ஆகலை அப்படின்னா கஸ்டமர்கிட்ட சொல்லி நம்ம கீபேடை மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி இது ஓகே ஃபஸ்ட்டு இதை செக் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி முதல்ல ஆன் ஆஃபையும் ப்ளஸ் மைனஸையும் மட்டும் மாற்றி அந்த ஆன் ஆகிடுச்சு அப்படின்னா மற்ற சுவிச்சஸை மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லி கழட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். கழட்டும் போதே வந்து முதலே ஒரு ரெசிஸ்டன்ஸ் கரண்டி விழுந்துருச்சு. சரின்னு சொல்லி அந்த ரெசிஸ்டன்ஸும் மாற்ற ஆரம்பிச்சிட்டோம். இதை ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது ஒரு விஷயத்தை கவனிச்சுங்க. என்ன விஷயம் அப்படின்னா, உள்ளே இருக்க கெப்பாசிட்டர் ஒன்று வெடிக்கிற கண்டிஷனில் உப்பி போயிருந்துச்சு. அதுதான் 4.7 450 வோல்ட் இருக்க ஒரு கெப்பாசிட்டர். நான் வந்து சும்மா எதர்ச்சியாக தான் கழட்டும் போது பார்த்தா உள்ளே வந்து அப்படியே உப்பி இருந்துச்சு. அது அப்படியே வந்து ஒரு ஃபால்ட் இருக்குது, அதை அப்படியே கஸ்டமர்கிட்ட கொடுத்து அனுப்புறதுலேருந்து எனக்கு சுத்தமாக உடன்பாடு எப்பயுமே கிடையாது. அதனால் அந்த மெக்கானிக்கிட்ட சொல்லி அதையுமே மாற்றி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி அதையுமே கையோட மாற்றி கொடுத்தாச்சு. ஸோ இந்த வாட்டி எந்த ப்ராப்ளமே இல்லாமல் அதுலேருந்து எல்லா ஃபால்ட்டையுமே ஒரு வாட்டி வந்து சும்மா செக் பண்ணிவிட்டு இண்டக்ஷன் ஆன் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஆன் பண்ணால் கஸ்டமர் நல்ல விஷயம், இண்டக்ஷன் சுவிச்சஸ் மாற்ற வேண்டிய ஆன் ஆகிடுச்சு. கீபேட் மாற்ற வேண்டிய தேவைகள் இல்லை. சரின்னு சொல்லி அவர்கிட்ட கொடுத்து அனுப்பிச்சாச்சு.